ஹாய், நான் அனிதா டெய்லர். ஒரு ஆர்டினரி ப்ளவுஸ்க்கு பாண்ட் ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய பெடல் மிஷினில் மோட்டர் செட் பண்ணியிருக்க வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மோட்டருக்கு யூஸ் பண்ணிட்டு சடனாக நின்றுச்சு. அதாச்சும் இந்த வீடியோ கூட ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியல. அது இன்னொரு நாள் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ ஃபுல்லாக வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஒரு நாள் மறுபடியும் அதை டச் பண்ணி பார்த்தேன். என்னன்னு சொல்கிறது, சடனாக ஓட ஆரம்பிச்சிச்சு மோட்ரு. சரி, மறுபடியும் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து ஸ்டிச் பண்ண போகும்போது அது மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ என்ன ப்ராப்ளம், நார்மலாக அடிக்கடி வரும், அதுக்கு பின் ஏதாவது உடஞ்சி போயிடும். ஸோ என்ன ப்ராப்ளம்னு அதை ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பித்தேன். சென்டரில் அந்த பட்டையாக ஒரு பின் இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்க்ரூவெலாம் லூஸ் ஆகிடுச்சு போல இருக்குது. அது கரெக்டாக அந்த சின்ன சின்ன பின்னில் இடிக்காமல் இருந்ததுனால தான் ஒர்க் ஆகலை. அப்புறம் அதை எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டேன். கரெக்ட் பண்ணி மூவ் பண்ணி பார்த்தேன். அங்கே லைட்டு ஒரு பின் மட்டும் லைட்டாக சின்னதாக க்ராக் ஆகிடுச்சு. அது இப்போதைக்கு அதுக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி என்றைக்கா நின்றுச்சுன்னா அது அப்போது செக் பண்ணி நம்ம அதை உடஞ்சி போச்சுன்னா மாற்றிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்கும் பெடலில். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு பெடல் ஒவ்வொரு மாடல் இருக்கும். என்னோடய பெடலில் இந்த மாடல் இருக்குது. ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அந்த பெரிய பட்டையான பின்னுக்கு. மறுபடியும் இந்த ஃபால்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் கட்டிங்கில் வச்சு டைட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, செக் பண்ணுவோம். சூப்பர், ஆல்ரெடி ஆகிடுச்சு, ஓடிட்டு. ஓகே, ரெட்டிங்க்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு செக் பண்ணலாம். ஏன்னா நம்ம திருப்பி வச்சு தானே யூஸ் பண்ணுறோம். அதனால் க்ளோஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். இது அடிக்கடி நடக்கிறது தான். இன்னும் இந்த பெடலோட டீட்டெயிலில் இன்னொரு தடவை நான் வீடியோவாக போடுறேன்.